प्रिये वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमद्भक्तिवेदान्तस्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवाचार्य गौर भक्त वृंदा எல்லாரும் हरे हरे कृष्ण कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्ण कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय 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 श्री चैतन्य जय नित्यानंद जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय वृंदा जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय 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 चैतन्य श्री जय चैतन्य नित्यानंद जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय अद्वैत जय चंद्र जय गौरभक्त वृंदा எத்தனை हरे कृष्ण ஸ்லோகம் மாதாஜி கலாவதி மாதாஜி மாதாஜி 44 12:44 ஓகே அது இல்ல அது கரெக்டா தான் உங்களுக்கு இன்னும் வரலையா மாதாஜி ஓகே राजा मात्री रामानंदा व्यवहारी निपुणा राजा प्रीति हात काही द्रवा लीला प्रभु रमाना राजा राजा मंत्री रामानंद व्यवहार निपुण राजा ராஜா प्रीति பிரீதி காட்சி தீரவில்லை பிரபு ரமணனா. மொழிபெயர்ப்பு: ஸ்ரீ ராமானந்தராயர் உண்மையில் மன்னரின் ராஜதந்திர அமைச்சராக இருந்தார். அவரது பொதுவான நடத்தை மிகவும் நிபுணத்துவம் வாய்ந்தது. மேலும் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் மீது மன்னரின் அன்பை விவரிப்பதன் மூலம் அவர் படிப்படியாக பகவானின் மன்னரை மென்மையாக்கினார். பொருளுரை: பௌதீக உலகில் ஒரு ராஜதந்திரி மக்களை எப்படி கையாள்வது, குறிப்பாக அரசியல் விவகாரங்களில் எப்படி கையாள்வது என்பது தெரியும். ராமானந்தராயர், ரகுநாததாசர் கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமி மற்றும் ரூப கோஸ்வாமி போன்ற சில பகவான் பக்தர்கள் அரசாங்க அதிகாரிகளாக இருந்தனர் மற்றும் மிகவும் செல்வந்தரான குடும்ப வாழ்க்கை பின்னணியை கொண்டிருந்தனர். இதன் விளைவாக மக்களை எப்படி கையாள்வது என்பது அவர்களுக்கு தெரியும். பல சந்தர்ப்பங்களில் ரூப கோஸ்வாமி, ரகுநாததாச கோஸ்வாமி மற்றும் ராமானந்தராயர் ஆகியோரின் ராஜதந்திரத்தை இறைவனின் சேவையில் ஈடுபடுத்துவதை நாம் கண்டிருக்கிறோம். ரகுநாததாசர் கோஸ்வாமியின் தந்தை மற்றும் மாமா அரசாங்க அதிகாரிகளால் கைது செய்யப்படவிருந்த போது ரகுநாததாசர் கோஸ்வாமி அவர்களை மறைத்து அரசாங்க அதிகாரிகளை நேரில் சந்தித்து ராஜதந்திர ரீதியாக பிரச்சனையை தீர்த்து கொண்டார். இது ஒரு நிகழ்வு மட்டுமே. இதேபோல் சனாதன கோஸ்வாமி தனது மந்திரி பதவியை ராஜினாமா செய்த பிறகு சிறையில் அடைக்கப்பட்டார். மேலும் அவர் சிறைச்சாலையின் உதவியாளருக்கு லஞ்சம் கொடுத்து நவாபின் பிடியிலிருந்து வெளியேறி ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவுடன் வாழ அனுமதித்தார். இப்போது பகவானின் மிகவும் ரகசிய பக்தரான ராமானந்தராயர் ராஜாவை சந்திக்க வேண்டாம் என்று இறைவன் நிச்சயமாக முடிவு செய்த போதிலும் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் இதயத்தை ராஜதந்திர ரீதியாக மென்மையாக்குவதை காண்கிறோம். ராமானந்தராயரின் ராஜதந்திரமும் சர்வபௌம பட்டாச்சாரியார் மற்றும் பிற அனைத்து பெரிய பக்தர்களின் வேண்டுதல்களும் வெற்றி பெற்றன. பகவானின் சேவைக்காக பயன்படுத்தப்படும் ராஜதந்திரம் ஒரு வகையான பக்தி சேவையாகும் என்பதே முடிவு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வெரி கிளியரா என்ன சொல்றாங்கன்னா, இப்போ எதுவுமே ஆண்டவனுக்கோசரம் நம்ம யூஸ் பண்ணலாம், இன்க்ளூடிங் கோவம். இப்போ ராஜதந்திரம் கூட யூஸ் பண்ணலாம் அப்படின்னு. இப்ப சர்வபாம பட்டாச்சாரிய அரெஸ்ட் ஆன கதை எல்லாருக்குமே தெரியும். அவர் அரெஸ்ட் ஆன அப்புறம் அவர் என்னெல்லாம் யூஸ் பண்ணாரு, ராஜதந்திரம் யூஸ் பண்ணாரு. அப்புறம் பிரைட் தான் பண்ணாரு. ரைட், நான் உனக்கு இவ்வளவு பொற்காசுகள் கொடுக்குறேன், என்ன வெளில விடு அப்படின்னு. அந்த மாதிரி நிறைய பேச்சு இதெல்லாம் பண்றதால, அதே மாதிரி இது ஒன்றும் இல்லாம நம்ம வந்து ரகுநாத் கோஸ்வாமி அவரோட தந்தையும் மாமாவும் அரெஸ்ட் ஆச்சு. ஏன் இவ்வளவு பேசுறீங்க? நம்ம பிரபுபாத் கூட இப்போ நம்ம இங்க ஓகே சைனால வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஸ்டார்ட் பண்றச்சு அவங்க வந்து கேட்டாங்க, போலீஸ்ல வந்து ரொம்ப லவுடா பேச முடியாது ரிலீஜன் அதெல்லாம், ரைட். அங்க
அதனால வந்து அவங்கள போய் பிடிச்சிட்டு நீங்க எதுக்கோசரம் வந்திருக்கீங்கன்னா நாங்க யோகா பிராக்டிஸ் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ வந்து நீங்க சொல்வீங்களே என்ன மாதாஜி டிவோட்டி போய் சொல்லலாமா, அவங்க ஆக்சுவலா போய் சொல்ல யோகா பிராக்டிஸ்ன்னு தான் சொன்னாங்க. பார்த்தா நம்மளும் யோகா பிராக்டிஸ் பண்றோமா இல்லையா? மாதாஜி. எஸ் ஆர் நோ? எஸ் எஸ். என்ன பிராக்டிஸ் பண்றோம், என்ன யோகா பிராக்டிஸ் பண்றோம்? கர்ம யோகா சாதனை அதெல்லாம் பண்றோமே. பக்தி யோகா. பக்தி யோகா பிராக்டிஸ் பண்றோம். சோ பொய் இல்ல. பட் அவங்களுக்கு புரிஞ்சது எப்படி இருக்கும்? அவங்களுக்கு புரிஞ்சது வந்து கிளாரிட்டி இல்லாம தான் இருக்கும். அது உங்களுக்கு தெரியும் இல்லையா? அதனால வந்து நம்ம எப்பவுமே வந்து என்ன பண்ணணும், எதுக்கு நான் சொல்றேன்னா, எதுவுமே வந்து கிளாரிட்டி இருக்கா இல்லையான்றதெல்லாம் முக்கியம் இல்ல. பாயிண்ட் என்னன்னா, அந்த டைம் கிருஷ்ணா கான்சியஸ் பண்றதுக்கு பொய் சொன்னாலும் தப்பு இல்ல. நிறைய சின்ன பசங்க எல்லாம், அதாவது சின்ன பசங்க நான் குழந்தைங்களை சொல்ல, அவங்க கிருஷ்ணா கான்சியஸ் பண்றத வந்து வீட்டுல ஒத்துக்கலன்றதால அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து தூங்கிட்டு இருக்கச்சே காலையில எந்திரிச்சு ஜபம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் தூங்குவாங்க. இப்போ நிறைய பேர் சொல்லலாம் இது கரெக்டா, இது தப்பு இல்ல, பேரண்ட்ஸ்க்கு தெரியாம. ஒன்னே ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கணும், எல்லாரையும் மிஞ்சினதுதான் கடவுள் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ரைட்? இப்போ கடவுளே ஓகேன்ட்டாங்க. ஒரு வீட்லயே எடுத்துக்கோங்க, ஒரு அண்ணா இருக்காங்க, ஒரு அம்மா இருக்காங்க. அண்ணா வந்து பண்ணாதன்றாங்க, அம்மா பரவாயில்ல நீ பண்ணு அப்படின்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? சரி அம்மா பேச்சுதான் முக்கியத்துவம் கொடுப்போம். கரெக்டா? அண்ணா சொல்லட்டும், பட் ஃபைனலா வந்து நீ வந்து அம்மா சொல்ற பேச்சதான் கேட்கணும் அப்படின்னு. அதே ரூல் தான் இங்கேயும் அப்ளிகபிள். யார் என்ன சொன்னாலும் ஃபைனலா வந்து ஆண்டவர் தான் டாப் மோஸ்ட், கிருஷ்ணர் தான். அவருக்கோசரம் பண்றதா இருந்தா பிரச்சனையே இல்லை. சோ அதனால பேரண்ட்ஸ் பேச்சை கேட்கணும், அது இல்லைன்னு சொல்ல. பட் பியாண்ட் தட் வந்து கிருஷ்ணரோட பேச்சு டாமினேட் ஆகும்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ அதுதான் இங்க சொல்லியிருக்காங்க. சோ பொலிட்டிக்கலியும் யூஸ் பண்றது கிருஷ்ணர் கோசம் எந்த சேவையுமே சேவைதான். ஸோ டு யூஸ் தெம் பொலிட்டிக்கலி இஸ் ஆல்சோ சேவை ஒன்லி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. उत्कंठा ते प्रताप रुद्रा नारे रही भारे रामानंद साधी लेना प्रभु रे मिली भारे. उत्कंठा ते पुत्रा नारे रही बारे ராமானந்த சாதிலேனா பிரபுரே மீலி பாரே. மாபெரும் இயக்கத்திலிருந்த மாமன்னர் பிரபாத்ருத்தர் மகா பிரபுவை காணாமல் உயிர் வாழ இயலாது என்ற நிலையில் இருந்தார். எனவே ஸ்ரீ ராமானந்தராயர் தமது சாமர்த்தியத்தினால் மகாபிரபுவை மன்னர் சந்திப்பதற்கு ஏற்பாடு செய்தார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரதாப்ருதா வந்து செம்ம ஆங்ஸைட்டி. என்ன ஆங்ஸைட்டி அதனால அவர் வந்து அவரால் பார்க்கவே முடியாது ஆண்டவன். அதனால ராமானந்த ராய் வந்து அவர் டிப்ளமசி இருக்குல்ல, அதனால அவர் வந்து மீட்டிங் வந்து லார்ட் கிட்ட பண்ணிட்டாரு அப்படின்றத அவர் சொன்னாரு. சரிங்களா? அதாவது பேசிக்கலி என்னன்னா, பிரதாப் ருத்ராஜ் பார்த்தே ஆகணும்ன்ற ஆங்ஸைட்டி, நித்யானந்தா பிரபுவும் பார்க்க வேணும்ன்ற ஆங்ஸைட்டி, ராமானந்த ராய் பண்ணணும்ன்ற ஆங்ஸைட்டி. ஸோ எல்லாரும் எப்படி பண்றாங்கன்னு நித்யானந்தா பிரபு ஒரு ஸ்டெப்பு நல்ல வார்த்தை போட்டு முடிச்சாரு. அவர் என்ன பண்ணாரு அதுக்கப்புறம், அதனால அவர் துணி எடுத்துன்னு போய் ரெப்ரசன்டேட்டிவா கொடுத்தாரு. ரைட்? அதுக்கப்புறம் வந்து ராமானந்த ராய் இப்ப வந்து பிளாட்ஃபார்ம் போடுறாரு. ஏன்னா பிரதாப ருத்ரா என்னை விட்டதால் தான் நான் இங்க வரேன்றது அவருக்கு தெரியும், ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யாக்கு. சோ இப்போ என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். ராமானந்த பிரபு பாயா கைல நிவேதனா ஏக பாரா பிரதாப் ருத்ரே கேஹா சரணா. ஹரே கிருஷ்ணா. ராமானந்தர் பிரபு பாயா கைல நிவேதனா ஏகபார பிரதாப்ருத்ரே தேகாக சரணா. ராமானந்தராயர் ஸ்ரீ சைதன்ய மகாபிரபுவிடம் நேரடியாக வேண்டுகோள் விடுத்தார். அருள் கூர்ந்த தங்களது தாமரை திருவடிகளை மன்னருக்கு ஒரே ஒரு முறை காண்பியுங்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. நீங்க ஒரே ஒரு தடவை வந்து நீங்க மீட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. யார? அந்த ஜஸ்ட் ஒரே ஒரு டைமாவது மீட் பண்ணா ஃபீலிங் அந்த தெரிய வரும் அப்படின்றதால அவங்க பண்ணாங்க. சரியா? சோ அததான் இப்போ சொல்றாங்க. என்ன ஆகுது அப்படின்னு பார்க்கலாம். அந்த ஒன் டைம் மீட்டிங் சக்சஸ் ஆச்சா, இல்ல அந்த ஒன் டைம் என்ன சொல்றாரு அப்படின்னு. பிரபு கஹே ராமானந்தா கஹா விசாரியா ராஜா கே மிலிதேயு யா சன்யாசி ஹானா. படிக்கிறாங்களா மாதாஜி யாராவது? பிரபு கே ராமானந்த காகா விசாரியா ராஜே கே மீனித சுபயா சந்நியாசா. சைதன்ய மகாபிரபு பதிலளித்தார். அன்புள்ள ராமானந்தரே, மன்னரை சந்திப்பது சந்நியாசிக்கு பொருத்தமானதாக இருக்குமா என்பதை நன்கு யோசித்து இருக்க இந்த வேண்டுகோளை முன்வையுங்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அவர் வந்து சொல்றாரு, நீங்க இதெல்லாம் சொன்னது ஓகே, பட் இது சன்னியாசிக்கு பொருந்துமா? இஸ் இட் அப்ரோப்ரியேட் ஒரு சன்னியாசியா இருந்து நான் மீட் பண்றது அப்படின்னு சொல்லி அவர் வந்து விண்ணப்பம் வைக்கிறாரு. எப்படி பண்ண முடியும் அப்படின்னு. நான் பண்ணவே கூடாது இல்லையா? அததான் அவரு அங்க சொல்றாரு. ராஜார மிலினா பிக்ஷு கேர துவி லோகநாசா பரலோக ராத் ஹூ கே லோகே கரே
उपहासा राजा मिलन भिक्षा को துயிலகோ நாசா பரலோக ரகிலோகே கர வரகாசா. துறவி ஒருவர் மன்னரை சந்தித்ததால் அவருக்கு இந்த உலகம் மறு உலகம் என இரண்டும் நாசமடைகின்றன. மறு உலகை பற்றி என்ன சொல்வது? சந்நியாசி மன்னரை சந்தித்தால் இவ்வுலக மக்கள் பரிகாசம் புரிவார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ அவர் ராஜா வந்து என்ன சொல்றாருன்னா, நான் மீட் பண்ணா என்ன சொல்றாங்க, எல்லாரும் வந்து இந்த சன்னியாசி ராஜாவை மீட் பண்றாங்க. ஏன்னா ராஜாவை சன்னியாசி மீட் பண்ண வேண்டிய அவசியம் தேவையில்லை. ஏன்னா ராஜா, அதனால மகாராஜா நம்ம கூட சொல்லுவோம், ரைட்? ஏன்னா அவர் மீட் பண்ணாருன்னா அதோட அர்த்தம் என்னன்னா அவருக்கு ஏதோ லாபம் இருக்கு, அதனாலதான் சன்னியாசி. நீங்க பாத்தீங்கன்னா இந்த கதை வந்து பாத்தீங்கன்னா நம்ம சீதாமா டைம்ல இருந்து இருக்கு. சீதாமாவோட அப்பா யாரு? ஜனகர். ஜனகரை வந்து அந்த குரு, ஒரே குரு. அப்ப அவங்க சிஷ்யாக்கள் எல்லாம் சொன்னாங்க பாத்தீங்களா, ஜனகரை மீட் பண்றாரு. இவர் ஜனகர் வந்து பக்தி இருக்குன்னு அவங்க நினைக்கல, சொத்து இருக்குன்னு மீட் பண்றாரு. அதனால அந்த சன்னியாசி, அதாவது அந்த குருவே வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து ஒரு பாடம் சொல்லி கொடுப்பாரு. எதுக்கோசரம் அவர் வந்து மோர் எக்ஸால்டட் டிவோட்டி நம்ம பார்த்திருக்கோம், ரைட்? அவர் மகாஜன் அப்படின்னு. அது ஏன் அப்படின்னு அவரு சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா. रामानंद हाय काये तुम्ही ईश्वर स्वतंत्र, कार्य तुम्हारा भय तुम्ही महापारन तंत्रा. रामानंद काका तुम्ही ईश्वर कारे तुम्हारा தேகாக காரணா. மொழிபெயர்ப்பு. ஸ்ரீ ராமானந்தராய சைத்தன்ய மகா பிரபுவிடம் தயவு செய்து உங்கள் தாமரை பாதங்களை ஒரு முறையாவது மன்னருக்கு காட்டுங்கள் என்று வெளிப்படையாக கேட்டார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கரெக்டா கேட்டாரு அவரு. ஒரு தடவையாவது நீங்க கேளுங்க. நீ எப்படி அவ்வளவு தைரியம் இருக்கு ராமானந்த ராய்க்கு? எப்படி அப்படி கேட்க முடியுது? மத்த யாருமே எல்லாரும் பயப்படுறச்சே எப்படி நித்யானந்த ராம் ஓகே, பலராம் அவர் அப்படித்தான் கேட்பாரு. எப்படி ராமானந்த ராய்க்கு அந்த தைரியம் இருக்கு? நித்யானந்த பிரபு எப்பவுமே ஒரு எப்படி சொல்றது, ஒரு லைட் லைட் கிண்டல் கிறுக்குலதான் இருப்பாரு அப்படின்னு. இவருக்கு எப்படி அவ்வளவு தைரியம்? ஹரே கிருஷ்ண. ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யால இருக்கச்சு கிண்டல் வெரி நைஸ். கிண்டல் கிறுக்கு இல்லாட்டா கூட அந்த பாவம் வந்து மாறல, ரைட்? சோ அவர் பாட்டுக்கு அதே இதுல தைரியத்துல வந்து ஒருத்தரையாவது தர்ஷன் கொடுங்க, இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு தைரியமா பேசுறாரு. ஹரே கிருஷ்ணா. प्रभु कहे आमी मनुष्य आश्रमे सन्यासी, काय मानो वाक्य व्यापारे भयद्वासी. ராமானந்தராயர் சைதன்ய மகாபிரபுவை முழுமுதல் கடவுள் என்று விழித்த போது சைதன்ய மகாபிரபு எதிர்ப்பு தெரிவித்தார். நான் முழுவதும் கடவுள் அல்லன், சந்நியாசி வாழ்க்கை ஏற்றுள்ள சாதாரண மனிதன். எனவே எனது உடல், மனம், வார்த்தைகள் என்று 3 வழிகளிலும் மக்களுடைய அபிப்பிராயத்தை கண்டு நான் அஞ்ச வேண்டியது அவசியம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி இருக்காங்களா? மாதாஜி காணம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தெரியல. சாரி லாக் அவுட் ஆயிடுச்சு. ஓகே. இப்ப ராமானந்த ராய் வந்து ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா வந்து சொல்லிட்டாரு இந்த மாதிரி, நீதான் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட்னு. இப்போ அவர் என்ன சொல்றாரு, அவர் பேசச்சே அவர் சொல்றாரு, நான் வந்து சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் இல்ல, நான் ஆர்டினரி மனுஷன். அதனால வந்து அதாவது என்ன சொல்றாருன்னா, நீதான் ஆண்டவன், உனக்கு என்ன பயம் அப்படின்னா, ஐயோ நான் ஆண்டவனா இல்ல, நான் சாதாரண மனுஷன், சோ நான் வந்து மனிதருக்கு பயப்படுதான் ஆகணும் அப்படின்னு. ஏன்னா எல்லா விதத்திலுமே பாடி, மைண்ட் அண்ட் வேர்ட்ஸ், 3 விதத்திலையும் பாடி, மைண்ட் அண்ட் வேர்ட்ஸ் இது காமனா வரும். பிஎம்டபிள்யூன்னு சொல்லுவோம், ரைட்? இப்ப நான் உங்களை ஒரு கேள்வி கேட்க போறேன். பாடி, மைண்ட், வேர்ட்ஸ் யாருக்கு ஒத்து உழைக்கும், யாருக்கு ஒத்து விழக்காது? பக்தர்களுக்கெல்லாம் ஒத்து வளர்க்கும் மாதாஜி. மேம் பௌதீகத்துல மாதாஜி நம்ம இதை செய்யலாம் அதை செய்யலாம் மாத்தி மாத்தி செய்யும் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி.
பாடி மைண்ட் அண்ட் வேர்டு வந்து ஒரு பர்ஃபெக்ட் ஆன்சர் ஜெயந்தி மாதாஜி சொன்னது பக்தர்களுக்கு எப்பவுமே ஒத்துழைக்கும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு லவ்லியம் இருக்கிறவங்களுக்கும் ஒத்துழைக்கும். நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப மோட் ஆஃப் பேஷன்ல இருக்கிறவங்க கூட அவங்க வந்து மைண்ட் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க, இது அச்சீவ் பண்ணணும். இப்போ கால் உடைஞ்ச மயூரியோ இல்ல எனக்கு டக்குன்னு பேர் வரல, ஒருத்தங்க கால் உடஞ்சியும் மவுண்டன் ஏறினாங்க, இந்த மாதிரிலாம் நிறைய பேர் இருக்காங்க இல்லையா. அவங்களுக்கும் பாத்தீங்கன்னா பாடி மைண்ட், ஏன்னா அந்த லெவலுக்கு அவங்களுக்கு ஒரு விஷயத்துல ஃபோக்கஸ் இருக்கு அப்படின்றத பாக்குறோம். ஸோ இந்த 2 கேட்டகரிக்கு ஒத்து விடும். அதனால நம்ம என்ன பண்ணணும்னா நம்மளுக்கு அந்த 2வது கேட்டகரி எல்லாம் விட்டுடலாம். நம்ம மைண்டையும் ரைட் அண்ட் வேர்ட்ஸ் வார்த்தைகளையும் சூஸ் பண்ணலாம். இப்ப வந்து வார்த்தைகள்ன்றது ஆசையா இருக்கலாம். இப்ப நான் இன்னைக்கு கோயில் போனேன்னா நம்ம மனசார நம்ம நினைச்சோம்னா இன்னைக்கு முடியலனாலும் கண்டிப்பா வந்து கிருஷ்ணர் வந்து உடம்பு ஒத்துழைக்க பண்ணுவாரு. நான் வந்து இது நான் உங்களுக்கு ஏற்கனவே நான் சொன்னேன். இப்போ மங்களூரே எடுத்தீங்க வச்சுக்கோங்களேன், என்னால போக முடியாதுன்னு எல்லா டிக்கெட் கேன்சல் பண்ணிட்டேன். உஷா மாதாஜி தான் பாவம் புக் பண்ணிட்டு எல்லாமே கேன்சல் பண்ணாங்க. கடைசியில பாத்தீங்கன்னா மனசு என்னமோ ஒத்துழைஞ்சிச்சு, வார்த்தைகள் ஆசையும் பட்டேன். ஆனா பாடியும் 2 விதத்துலயும் ஒத்துழைக்கல. இங்க இருக்கிற சுச்சுவேஷன்லயும் போக முடியல. ஆனா கரெக்டா அதுக்கு முன்னாடி நாள் பெங்களூர் போக வச்சு பிரேமா மாதாஜிக்கும் அங்க மேனேஜ் பண்ண முடியற ஹெல்ப்பும் என்னால என்ன முடியுதோ அதுவும் பண்ண முடிஞ்சு, அதுக்கப்புறம் அங்க இருந்து டக்குன்னு தோணி பெங்களூர் போக வச்சு அங்க பாத்தீங்கன்னா 10 மணிக்கு 10ஆம் தேதி இருக்க வேண்டிய ரத யாத்திராவை 9th ப்ரீபோன் பண்ணி ரைட் நாமேஸ்வர பிரபுவா தோணின அந்த பரமாத்மா பண்ணது நம்ம கிருஷ்ணர் தானே. அதனால 9ஆம் தேதி அங்க போக வச்சு போயிட்டு ரூம்க்கு போயிட்டு நான் குளிச்சுட்டு மாத்திரதா 10 மணிக்கு இருந்துச்சு. அவ்வளோ டைம் இல்ல. முன்னாடி என்னது யூஸ்வலா எனக்கு வீட்டு வந்தாலே நான் தத்தி மாதிரி உட்காருவேன். கரெக்டா அந்த டைம்ல வந்து இது என்ன இதுன்னா அது மேங்களூர் சென்ட்ரல் இல்ல ஜங்ஷன், அது இன்னும் 1/2 மணி நேரம் இருக்குன்னு தெரிய போய் நான் அங்க இறங்கி அங்க டிடி வந்து இங்கெல்லாம் நீங்க இங்கே போய் அங்க ரூம் இருக்கு அங்க குளிச்சுக்கோங்க அப்படின்னு அவங்க சொல்ல போய் கேப் எப்பவுமே கிடைக்காது பெங்களூர்ல. டக்குன்னு புக் பண்ணி அங்க வந்து கரெக்டா அந்த 10 மினிட்ஸ் முன்னாடி பல்ராம் அபிஷேகத்துக்கு முன்னாடி போயிட்டு எப்படி அவ்வளவு நடந்துச்சு. இன்ஃபேக்ட் பல்ராம் பத்தின கதை நாமினிஸ்டர் பிரபு சொன்னதையும் கேட்டு இதெல்லாம் வந்து நம்ம சொல்றோம் மாதாஜி கோயின்சிடென்டல் சொல்லிக்கலாம். பட் ஒரு லெவலுக்கு கிருஷ்ணர் பொறுத்த வரைக்கும் ஆக்சிடென்டல்ன்றது இல்ல. அவர் செய்யும் ஒரு செயலையும் ஒரு அர்த்தம் இருக்கும். தெரியாம இருக்கலாம் நம்மளுக்கு என்ன அர்த்தம், ஆனா ஒவ்வொன்றுக்குலயுமே ஒரு அர்த்தம் இருக்கும் அப்படின்னு. இப்ப எல்லாம் முடிஞ்சு அவர் என்ன பண்றாரு, அங்க போயிட்டு சேவை பண்ணனா அண்ணா நீங்க சொன்னா நீங்க எல்லாருமே சிரிப்பீங்க, மாதாஜி இதெல்லாம் ஒரு சேவையா அப்படின்னு. ஆனா எல்லா சேவையும் பண்ணேன், எல்லாமே அராகுரதா. ஃபர்ஸ்ட் போய் 5 சப்பாத்தி நினைச்சேன். அச்சோ நம்ம சவுத்ல இருக்கிறவங்களை விட நார்த்ல பண்ணா நல்லா இருக்கும். கரெக்டா ரேவதி மாதாஜி வந்து நான் வந்து அவங்க சவுத்தா இருந்தாலும் நான் ஹெல்ப் பண்றேன் மாதாஜி நீங்க போங்க அப்படின்னு. அப்புறம் அங்க போனா பிரசாதம் சர்வ் பண்ண சான்ஸ் கிடைச்சிச்சு. அதுக்கப்புறம் வந்து நாமினிஸ்டர் பிரபு சொன்னா ரொம்ப நாள் உங்க புண்ணியத்துல பிரம்ம சமிதா பாடுறதுக்கு வந்துச்சு ரைட். அது முடிச்சு கீர்த்தன் இதெல்லாம் முடிச்சுட்டு சரி எல்லாம் நாங்க கொஞ்ச நேரம் இருந்துட்டு லஞ்ச் பிரசாதம் சர்விங்கும் பண்ணிட்டு ரூமுக்கு போயிட்டு ரெடி ஆயிட்டு நாங்க கிளம்பலாம்னா அப்ப வந்து அங்க வந்து நீ வெயிட் பண்ணு, நீ உனக்கு என்ன வேலை அங்க குடுகுடுன்னு வேன்ல ஏறி நம்ம நிதாய் அண்ட் சைத்தன்யாவை கலக்கணும்ல ரத யாத்திராக்கு அப்படின்னு. சரின்னு சொல்லிட்டு ஆஸ் யூஷுவல் நான் ஃபுல் தமிழ் டீம் ஹோல்ட் பண்ணவே அப்புறம் நிதாயும் அவரையும் கலப்ப வச்சுட்டு பின்னாடி ஒரு வண்டியில போயிட்டு ஒரு வேன்ல அங்க போய் இறங்கி போறேன். நாமினிஸ்டர் கீர்த்தன் உட்காரு அப்படின்னாரு. நம்மளுக்கு வாயில பாட்டே வராது. சரி கீர்த்தன் உட்காரு அப்படின்னா சரி. இன்ஃபேக்ட் கோயிலையும் சொன்னாரு கீர்த்தன் ஹரே கிருஷ்ணா மந்திராவது சொல்லுன்னு. சரி நான் அப்போ எனக்கு வராதுன்ற பயத்தையும் எடுத்து என்னோட குருவான ஸ்ரீ சைத்தன்யா பிரபு, அவர் பேரும் சைத்தன்யா தான், பிரான் சைத்தன்யா பிரபு பக்தி வைபவ் குருவான அவர் மிருதங்கம் வாசி அவர் இனிஷியேட் பண்ணி நான் வந்து அதை ஃபாலோ பண்ணி மத்த பசங்களை எல்லாம் கூப்பிட்டு இவ்வளோ பண்ணி ரத யாத்திரால 5.5 கிலோமீட்டர் நடக்கவே முடியாது, டிராப் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு நிறைய பேர் டிராப் பண்ணிட்டாங்க. அப்போ தாரிணி மாதாஜி வந்து சொன்னாங்க நம்ம நடந்து போலாம். மல்லிகா மாதாஜி சரி மாதாஜி ட்ரை பண்ணலாம், அவங்களும் ஃபர்ஸ்ட் டிராப் பண்ணிட்டு ட்ரை பண்ணலாம். இதுதான் சங்கா அசோசியேஷன். ஒருத்தரோட ஒருத்தர் இருந்து ஒருத்தர் எடுத்தாங்க ரைட். 5.5 கிலோமீட்டர் பார்த்தா நான் ஓபி தான் அடிச்சேன். நான் ஒரு 1/4 கிலோமீட்டர் நடந்ததுதான் பெரிய விஷயம். அங்க வந்து பிரபு நீ லீட் பண்ணு முன்னாடி அப்படின்னாரு. எனக்கு வீட்டுக்கு ரூட் பண்ணவே தெரியாது. நம்ம எங்க மாயங்களூர்லன்னா சரி ஓகே பிரபு போனா அங்க வேன் ஒரு பெரிய வேன் இருந்துச்சு, குழந்தைங்க எல்லாம் ஏத்த போய் வாங்க வாங்க அப்படின்னு சொல்ல போய் அந்த வேன்ல பின்னாடி உட்காந்து எல்லாமே நான் என்ன சொல்றேன்னா நீங்க சொல்லலாம் மாதாஜி இதெல்லாம் எதுக்குன்னா மைண்ட் உண்டி ஆசைப்பட்ட அந்த சின்ன ஆசைதான் தவிர வார்த்தைகள் கூட சொல்லல. அப்ப வந்து பாடி மைண்ட் வேர்ட்ஸ் இன்றைக்கும் என்னோட ஃப்ரெண்ட் என்னோட பொண்ணோட மென்டர் வந்து சொன்னாரு நீதான் டிசைட் பண்ணிட்டனா போ அப்படின்னு. அப்பதான் நான் டிசைடே பண்ணேன். ஏன்னா சொன்னோன்னே கரெக்ட் டிசைட் பண்ணிட்டா போலாம், ஆனா நான் ஏன் டிசைட் பண்ணாம இருக்கேன் அப்படின்னு. சரி நான் அங்க இருந்து போய் எல்லாமே வந்து எப்படின்னா சொல்லுவாங்கல்ல இந்த கோல்டன் பிளாட்டர் எடுத்து கொடுத்தாங்க அப்படின்னா ஒரு தங்க கப்ல எடுத்து கொடுத்தா மாதிரி எல்லாமே சரியாச்சு ரைட். சோ இது ஏன் சொல்றேன்னா இது இருந்துட்டு கடைசியில சயனார்த்தி பார்த்ததே இல்லைனா ஒரு தடவை தான் பார்த்திருக்கேன். அந்த சயனார்த்தியும் பார்த்துட்டு ஏன்னா வந்த ஃபிளைட் புக் பண்ணதுலே முடியாம
ரொம்ப காஸ்ட்லி ஆயிடுச்சு, முடியாம இல்ல, அதை கேன்சலே பண்ணல. இப்போ பண்ண முடியாம ட்ரெயின் புக் பண்ணதால அது நைட்டு. சரிடா, நைட் எப்படிடா லேட்டா போறதுன்னா, அங்க வந்து சந்தோஷ் பிரபுன்னு நான் அவருக்கு, அவர் இப்ப மேனேஜ்மெண்ட் பாக்குறாரு, அவர் வந்து நான் ட்ரா பண்றேன்றாரு. நம்மளுக்கு சரின்னு சொல்ல முடியாதுல்ல. அதனால பிரபு நான் பாத்துக்கிறேன், நான் வந்து கேப் தான் புக் பண்ண போறேன்னா மாதாஜி அப்படியே சொன்னாரு. எனக்கு இன்னும் கூட ஞாபகம் இருக்கு. வை யூ ஆர் கிவிங் மர்சி டு த ஆட்டோ பர்சன் ஒன்ட் யூ ஆர் த கேப் பர்சன் கிவ் மீ தட் மர்சி அப்படின்னாரு. அப்புறமா இறங்கின அப்புறம் சொன்னேன், ஏய் நீ மர்சி எல்லாம் நான் உனக்கு கொடுக்கல, நானே பயந்தாங்கொல்லி எப்படி தனியா போறதுன்னு நினைச்சேன். கரெக்டா நாமினிஸ்டர் பிரபு 2 நான் மறக்கவே மாட்டேன். நான் வண்டியில கூட இருக்கச்சே அவ்வளோ ரத்த யாத்திரா அத்தனை பேர் இருக்கச்சே யாருக்குமே ஞாபகம் இருக்காது. வந்து வந்து ஈட் பிரசாதம் அப்படின்னு 3 தடவை ஒரு திட்டினாரு. கடைசியில சாப்பிடல, அது வேற விஷயம். பிரசாதம்னா நம்ம ரூம்ல இல்ல, அங்க சப்ளை பண்ணிட்டு இருந்தாங்கல்ல ரத்த யாத்திரா அப்போ. அது என்ன எனக்கு தோணுச்சுன்னா, சாப்பிடக்கூடாதுன்னு எல்லாம் இல்ல, பிரசாதம் சாப்பிட்ட கையில ரத்தை இருக்கு இல்லையா, அடிக்கடி தொட வேண்டியது இருக்கும். சோ அப்ப வந்து கை கழுவுறதுக்கு எல்லாம் சான்ஸ் இல்ல அப்படின்னு. அதனால சரி நம்ம உள்ளீடா போய் சாப்பிடலாம் அப்படின்னு நினைச்சு நான் வந்து வெயிட் பண்ணிட்டே இருந்தேன். அவ்வளோ கும்பல கூட பிரபுக்கு ஒண்ணு நோட்டீஸ் பண்ணியாவது இருக்கணும், இல்ல என்னோட புத்தி தெரிஞ்சாவது இருக்கணும், எதுவா இருந்தாலும் இது. சோ நான் ஏன் சொல்றேன்னா, எல்லாமே ஆர்கஸ்ட்ரேட் ஆகும். ஏன்னா எதுக்கு நான் அடிக்கடி சொல்றேன்னா, மாதாஜி உடம்பு ஒத்து விழலன்னா யாருக்குமே ஒத்து விழாது. உடம்ப மிஞ்சி பண்ணணும்னு நான் சொல்லல, ஆனா மனசால ஆசைப்பட்டா எல்லாமே வரும்ன்றது சொல்றேன். சில தடவை உடம்பு முடியாம கூட படுத்துக்கலாம். அது ஐயோ அப்ப எனக்கு மனசு ஆசைப்பட்டனே எனக்கு வந்து இல்லையான்னு. எல்லாமே கிருஷ்ணரோட செயல் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம நடக்கணும். அதுதான் நான் சொல்றேன். ஒண்ணுத்துலயுமே வந்து நான் வந்து என்னோட ஸ்டேட்டஸ்ல வந்து ஒரு மெசேஜ் போட்டிருப்பேன். இஃப் ஐ எம் ஹாப்பி இட் இஸ் கிருஷ்ணாஸ் mercy, if I am sad it is கிருஷ்ணாஸ் ப்ராப்ளம்னு. அதுல ஒரு முஸ்லிம் என்னோட காலேஜ் மேட்டு மெசேஜ் போட்டு, டோன்ட் புட் ப்ராப்ளம் கிருஷ்ணா ப்ராப்ளம், சேஞ்ச் இட் டு பிளான், ஒரு வேர்டு. ரெண்டாவது வந்து டோன்ட் புட் கிருஷ்ணா புட் லார்ட் கிருஷ்ணான்னு. நம்மளுக்கு அந்த நல்ல மனசெல்லாம் இல்ல, நம்ம மரியாதை எல்லாம் கொடுக்க மாட்டோம். வாடா போடா சொல்லட்டே பெரிய விஷயம்னு சொல்லுவார் நம்ம கிட்ட கிருஷ்ணர் இல்லையா. சோ அதனால அதை மாத்தல, பட் பிளான்ன்றத ப்ராப்ளம்ன்றத பிளான் மாத்தி கிருஷ்ணாஸ் மர்சி என்ற வார்த்தையும் எடுத்துட்டு லவ்னு சொன்னேன். எதுக்குன்னா கருணைதான் இல்லைன்னு இல்ல, ஆனா அந்த கருணையும் மிஞ்சி அந்த பிரேமே என்ற ஸ்டேட் வந்து கிருஷ்ணருக்கு நம்ம மேல வந்துச்சு. இல்லைன்னா நம்மளெல்லாம் இப்படி பாப்பாரா? இப்ப நான் எல்லாமே நினைச்சு பாருங்க, பிரேமா மாதாஜி எல்லாமே வந்து எந்த நிலைமையில இருந்து, அனசூயா மாதாஜி சொன்னாங்க அவங்களுக்கும் மைல்ட் ஸ்ட்ரோக் வந்துச்சு, நம்மளுக்கு தெரிய கூட தெரியாது. எல்லாரையும் வந்து கட்டி காத்துட்டு இருக்காருன்னா இது வந்து யாரால பண்ண முடியும் நினைச்சு பாருங்க. பிரேமை பியூரா ஒருத்தருக்கு இருந்தாதான் அந்த லெவலுக்கு பண்ண முடியும். அந்த லெவலுக்கு கிருஷ்ணருக்கு நம்ம மேல பிரேமை இருக்கு. இப்போ பண்ண வேண்டியது நம்ம என்னன்னா, அதுல கொஞ்சோண்டு லெவலாவது அவருக்கு திரும்ப பிரேமை காட்டணும். நீங்க எல்லாம் காட்டுறீங்களோ இல்லையோ, நான் ரொம்ப பின்னாடி இருக்கிறதால நான் சொல்லிக்கிறேன். சோ அதனால வந்து இன்னும் நான் என்ன சொல்லனா, நம்ம காம்பீட் பண்ணா நாங்களும் முடிஞ்ச அளவு காட்டுவோம் மாதாஜி. நீங்க சொல்லி நீங்க வந்து மாதாஜி, நேத்து கூட ஏகாதசி மாதாஜி, நீங்க எல்லாம் படிக்கணும்னு சொன்னீங்க. அதான் பகவத்கீதை ஸ்லோகம் ஃபுல்லுமே வந்து இப்ப ஏகாதசினா எங்கனால வந்து ஃபாஸ்டிங் இருக்க முடியாது மாதாஜி. அதெல்லாம் ஃபுல்லாமே அந்த வெரி நைஸ். எல்லாம் படிச்சிருவோம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எந்த ஒரு விசேஷமானாலும் முடிஞ்ச அளவுக்கு அந்த பகவத்கீதையை படிச்சிருவோம் மாதாஜி. எனக்கு நீங்க எல்லாம் வெரி சொல்லி கொடுத்ததுனால டெய்லி பாகவதம் பகவத்கீதை. ஏன்னா எங்கனால மறந்துருது மாதாஜி, சொல்ல முடிய மாட்டேங்குது மாதாஜி நீங்க கேட்கும் போது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அது ஓகே மாதாஜி. என்ன பண்ணணுமோ அதான் சொன்னேன், யதாதிதாம் யதாமதி. இப்போ எனக்கு மெமரி ஜாஸ்தி இருக்கிற ரீசன் எனக்கோசரம் இல்ல, கிருஷ்ணன் நினைச்சிருப்பாரு, இந்த லூசு படிக்கவே படிக்காது, ஒரு தடவை படிச்சாதான் சொல்லி கொடுக்கறதுக்காவது, அதனால உங்க எல்லாரையும் கூப்பிட்டு வைப்பார் பலராம் அப்படின்னு. அவர் தான் ஆதிகுரு. அதேதான் அது. அதே மாதிரி இப்ப வந்து ரொம்ப நோட்ஸ் பிரேமா மாதாஜி ப்ரிப்பேர் பண்ற மாதிரி எனக்கு பிராக்டிஸ் இல்ல. அதனால வந்து ஒருத்தருக்கு இருக்கிற ஒரு மைனஸ் பாயிண்ட்டுக்கு கிருஷ்ணர் ஒரு பிளஸ் பாயிண்ட் கொடுத்து ஹெல்ப் பண்ணுவார். அதனால படிச்சது சொல்ல முடிகிற ஒரு கெப்பாசிட்டி. இன்ஃபேக்ட் ஜெயமகாலட்சுமி மாதாஜி சொன்னாங்க, பிரபுபாத் பத்தி 2 பாயிண்ட் சொல்ல சொன்னாங்க மாதாஜி. நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணேன் எவ்வளவோ, ஒரு பாயிண்ட் தான் ஞாபகம் வந்துச்சு, இன்னொரு பாயிண்ட் மறந்துட்டேன் அப்படின்னு. நான் சொன்னேன், மாதாஜி நீங்க ஏன் வந்து ப்ரிப்பேர் பண்றது ஓகே, நீங்க வந்து ஜென்ரலா ஒரு குவாலிட்டி எடுங்களேன். அவர் ரொம்ப கருணை படிச்சவர், சூட் ஆகும் இல்லையா? ரைட். வித்தியாசமே பார்க்காதவர். இது ப்ரிப்பரேஷன்ல, அதாவது வேறுபாடு. ஏன்னா நினைச்சு பாருங்க, ஃபர்ஸ்ட் 2 வேறுபாடு பார்க்கல, ஆண் பெண் என்ற வேறுபாடு பார்க்காம நம்ம எல்லாருமே சேவை செய்யறோம். ஒத்துக்கிறீங்களா? எல்லாருமே பண்றோம். அது ரெண்டாவது காஸ்ட், கிறிஸ்டியனா இந்துவா முஸ்லிமா. ரெண்டாவது வந்து நீ வந்து ஷெட்யூல் ட்ரைபா, நீ வந்து ஃபார்வர்ட் காஸ்டாலாம் நினைக்கல. நம்ம எல்லாருமே இங்க இருக்கிற எல்லாருக்குமே அவங்க மனசார தெரியும். நம்ம நிறைய பேர் வந்து பிராமின்ஸ் இல்ல, பிராமின்ஸா இருந்தாலும் பிராமினிக்கல் கல்ச்சர் ஃபாலோ பண்றது இல்ல. ஆனாலும் நம்ம வந்து சேவை செய்யறத பிரபுபாத்தும் நிறுத்தலை, நம்மளோட நம்மளுக்கு வழிகாட்டுற சிக்ஷா குருவான நாமனிஷ்ட பிரபுவும் நம்மளை நிறுத்தவில்லை. கரெக்டா? சோ இதெல்லாம் வந்து டக்குன்னு எடுத்து விடுறது என்னன்னா, ஐயோ எனக்கு எடுத்து விடவே வரல. எதுக்கு சொல்றேன்னா, சில தடவை நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணோம்ன்ற பாயிண்ட்ல நின்றுக்கிறோம். அந்த பாயிண்ட் வரலன்னா விட்டுட்டு கொஞ்சம் திங்க் பண்ணா நம்மளுக்கு ஜென்ரலா எல்லாருக்கும் ஒண்ணு பிடிச்சிருக்கும்.
என்ன பிடிச்சிருக்கு இப்ப என்னையே எடுத்துக்கோங்க, உங்களுக்கு என்ன என்கிட்ட என்ன பிடிச்சிருக்கு நான் கேட்டேன்னா எல்லாருமே ஒன்னே சொல்ல மாட்டாங்க, ஒண்ணு சொல்லுவாங்க. எக்ஸாம்பிள் ஒரு நாள் நாங்க இந்த விளையாட்டு பார்த்தோம். கிருஷ்ணர் என்ன பார்த்தா ஞாபகம் வருது அப்படின்னா ஒருத்தர் ஒண்ணு சொன்னாங்க. நான் ப்ளூ கலர் சொன்னாங்க, ஒருத்தர் கிளவுட் சொன்னாங்க, ஒருத்தர் மயில் சொன்னாங்க, நான் காற்று சொன்னேன். ஸோ நம்ம இமேஜின் பண்ண முடியாத லெவலுக்கு தட் கான்வர்சேஷன் வாஸ் பியூட்டிஃபுல். அதனால இது இப்போ பக்தி வைபவ்ல ஒரு அசைன்மெண்ட் கொடுத்துருக்கேன், சாரி சாஸ்திரியில அசைன்மெண்ட் கொடுத்துருக்கேன். என்னன்னா வாட் யூ ஷுட் டூ அப்படின்ற அசைன்மெண்ட் நான் கொடுத்துருக்கேன். என்ன அசைன்மெண்ட் அது? வாட் யூ ஷுட் டூ. நான் வாட் யூ ஷுட் டூனா நான் அப்படி சொல்ல, நான் வந்து இப்போ நம்ம குணங்கள் இருக்கு இல்லையா, குட்னஸ், பேஷன், இக்னோரன்ஸ், நம்ம என்ன குணத்துல இருக்கோம் அப்படின்னு போய் உட்காந்து ஹோம்ஒர்க் பண்ணுங்க. ஒரு மாதாஜி வந்து சொல்றச்சு அவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருந்துச்சு. ஏன்னா அவங்க எப்படி மாட்டுறாங்கன்றது பக்கத்துல வைங்க, நம்ம அதுல இருந்து என்ன பிக் பண்ணலாம்ன்றது இருக்கலாம். ஒரு சின்ன எக்ஸாம்பிள், இப்போ ஜெயந்தி மாதாஜி சொன்னாங்க, மாதாஜி என்னால ஃபாஸ்டிங் இருக்க முடியல, ஆனா ஐம் ரீடிங் பகவத்கீதா. வெரி நைஸ் எக்ஸாம்பிள். இன்னொருத்தங்க எனக்கு கண்ணு ப்ராப்ளம், கேட்ராக்ட், அதனால என்னால படிக்க முடியலன்னு ஸ்டாண்ட் பண்ணுங்க, ஸ்ரவணம் கேளுங்க. தேர் வில் ஆல்வேஸ் பி அ சொல்யூஷன் ஃபார் எவ்ரி ப்ராப்ளம், ரைட்? ஏன்னா நிறைய தடவை நம்ம வெளியில நினைப்போம் இது, ஆனா நிறைய இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு என்ன எடுத்தீங்கன்னா, எனக்கு சங்கம் என்ன ப்ராப்ளம் சொல்றேன், கிருஷ்ணா கான்சியஸ் அசோசியேஷன் இருந்தாலும் கிருஷ்ணா கான்சியஸ் இல்லாத நிறைய பேரோட சங்கம் எனக்கு விடுறதுக்கு மனசு வராது. கெட்டவங்கன்னு சொல்ல, அவங்க எல்லாம் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இப்போ நான் சிக்கானப்போ என்ன ஆச்சுன்னா, அந்த ஒருத்தரும் நான் உனக்கு பண்றேன், நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொல்லிட்டு கண்ணு எனக்கு பிளர்டா இருந்துச்சு இல்லையா, டிசம்பர் ஜனவரி. அப்ப வந்து அவங்க எல்லாரும் வந்து பகவத்கீதா, கிருஷ்ணா புக் இதெல்லாம் ஒரு பேஜ் படிச்சாங்க. இப்போ பாருங்க, அவங்க எனக்கோசரம் பண்ணாங்க, எனக்கு கண்ணு தெரியலன்றதெல்லாம் பக்கத்துல வைக்கலாம். ஆனா இப்போ அந்த நான் சிக்கானதால அந்த சங்கமா இருக்கிறவங்களும் எப்படி பிக்கப் பண்ணிட்டான், உங்களுக்கு புரியுதுங்களா? சோ அதுல வந்து ஒருத்தர் வந்து நம்ம ரிலீஜன் கூட இல்ல, அவங்க வந்து என்னன்னா சாண்டிங் கூட பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சோ இப்ப எல்லா செயலுக்குமே கிருஷ்ணரோட இது. இப்ப என்னோட சங்கமும் கிருஷ்ணா கான்சியஸ் ஆயிடுச்சு. நீங்க சொல்றீங்க மாதாஜி எங்களை மாதிரி பியூரான்னு, இல்லாம இருக்கலாம், பட் அட்லீஸ்ட் கிருஷ்ணா கான்சியஸ் இருக்கு. கோயில் போறாங்க, நல்ல நாள் அதுவும் இது பண்றாங்க, சாண்டிங் பண்றாங்க, ரைட்? ஒருத்தர் ஒன்னொரு சிலர் ஏகாதசி ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, குடும்பமே. எதுக்கு சொன்னா, சங்கத்தையே அவர் வந்து கிருஷ்ணா கான்சியஸ் சங்கமா எனக்கு மாத்தி ஆரம்பிச்சாருன்னா உங்களுக்கு புரியுதா? ஏன்னா நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, சங்கம் வந்து கிருஷ்ணா கான்சியஸ் பௌதிகவாதிகள் வேண்டான்னு. ஆனா அந்த பௌதிகவாதிகள் வேணும்ன்ற ஆசையும் அவர் வந்து எதுவுமே நிறுத்தாம அவங்களையே வந்து பக்தர்களா மாத்திருக்காருன்னா அப்போ கிருஷ்ணாவோட பவர் என்ன, ரைட்? அதனால நான் எதுக்கு சொல்றேன்னா, எப்பவுமே இந்த மாதிரி அசோசியேஷன் எதுக்குன்னா, இப்போ ஜெயந்தி மாதாஜி சொன்ன மாதிரி இது பண்ண முடியலன்னா என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொல்யூஷன் வந்துட்டே இருக்கு. அதே மாதிரி கம்பேஷன்ன்ற குவாலிட்டி ஆட்டோமேட்டிக்கா வரும். பத்மா மாதாஜி இங்க இல்ல, பட் அன்னைக்கு எனக்கு ஞாபகம் இருக்கு. நான் வந்து அவங்களோட டவுட்டை கிளாரிஃபை பண்றதுக்கு ஒரு பெண்ணை பத்தி சொல்லிட்டு இருந்தேன். அவ எப்படி அந்த பெண்ணுக்கு பிரச்சனையாச்சு, அந்த குழந்தை என்ன ஆச்சுன்றச்சே கடைசியில பார்த்தா கம்ப்ளீட்டா நான் சொன்னதை விட்டு அவங்க எல்லாருமே கம்பேஷன் போயிட்டாங்க. ஐ திங்க் கலாவதி மாதாஜி, பத்மா மாதாஜி, மத்தவங்க எல்லாருமே ஐயோ மாதாஜி அந்த பெண்ணு பாவம், அதை பத்தி நினைச்சிட்டு இருக்கோம், அவளுக்கு நல்லது நடக்கணும். சோ உங்களுக்கு புரியுதுங்களா? சோ இப்ப நீங்க நினைப்பீங்க நாங்க இங்கதானே இருக்கோம் மாதாஜி, நல்லது நடக்கணும்னா என்ன பெரிய விஷயம் இருக்கு. கலியுகத்துல பொறுத்த வரைக்கும் நல்லது நடக்கணும்னு நம்ம நினைச்சாலே நம்மளுக்கு கிரெடிட் வரும். அவங்களுக்கு வருதா இல்லையோ அது பக்கத்துல வைக்க, நம்மளுக்கு வரும். நம்ம மத்த யுகத்துல நல்லது நினைச்சாலாம் கிரெடிட் வராது, அது பண்ணாதான் கிரெடிட் வரும். நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா, ஃபர்ஸ்ட் கேண்டோல நம்ம ஐ திங்க் ஃபர்ஸ்ட் கேண்டோ 19 சாப்டர்ல வரும். ஆனா இதுல பொறுத்த வரைக்கும் என்னன்னா 18th and 19th சாப்டர்ல இதுல என்னன்னா ஒரு அட்வான்டேஜ், ஆட்டோமேட்டிக்கா நினைச்சாலே நம்மளுக்கு கிரெடிட் வரும். அதை வந்து நம்ம நினைக்கணும். சோ அந்த கிரெடிட்டுக்கோசரம் வந்து பார்த்தோம்னா நம்ம கம்பேஷன் கிருஷ்ணா கான்சியஸ் அவர் கொடுத்ததால பார்த்து எப்படி நம்மளுக்கு கிரெடிட்டும் ஆட்டோமேட்டிக்கா வருது பாருங்க. நமக்கு முன்னெல்லாம் இருந்தா கூட மாதாஜி நான் இதே மாதிரிதான் ஃபீல் பண்ணிருப்பேன்னு நினைக்கலாம், இல்ல. ஆனா சில தடவை நம்ம குதிரை மாதிரி அதே கடவாளமா என்ன சொல்லுங்க, கடிவாளம் போட்ட குருதை மாதிரி நம்ம பண்ற செயலே இருப்போம். இப்ப நான் பண்ற செயல இருந்து நீங்க என்ன கவனிச்சாலும் ஒரு செகண்ட் அந்த கம்பேஷன்ன்ற குவாலிட்டி டாமினேட் ஆயிட்டு அந்த குழந்தை மேல உங்க எல்லாருக்கும் போச்சு, ரைட்? குழந்தைக்கும் அது கவசமாகும். ஏன்னா இத்தனை டிவோட்டீஸோட திங்கிங் அங்க போச்சுன்னா எக்ஸ்டர்னலி ஆர் இன்டர்னலி அது பக்தி மார்க்கத்தை குறிக்கிறது. நம்மளுக்கும் என்ன பெனிஃபிட் ஆனா ஒரு கம்பேஷனேட்டா நம்ம நினைக்கிறோம் அப்படின்றதால அதுக்கு நம்மளுக்கும் கிரெடிட்ஸ் வரும், பிளஸ் பாயிண்ட். உங்களுக்கு புரியுதா எப்படி கிருஷ்ணா கான்சியஸ் நம்மளுக்கு தெரியாம நம்மள வந்து சேல் பண்ண செய்யுது? அதனால கிருஷ்ணா கான்சியஸ்லி இருக்கிறவங்க எல்லாருமே விரும்பாங்க. ஆட்டோமேட்டிக்லி தே வில் ஸ்டார்ட் லவ்விங். ஏன்னா அந்த கேர்ன்றது ஆட்டோமேட்டிக்கா வரும், ரைட்? சோ இது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு வெரி முக்கியமான விஷயம். இதே மாதிரி எல்லா இடத்துலயுமே சொல்றேன். இப்ப நான் வந்து அங்க இருந்து போனப்ப கூட மல்லிகா திலக்கம் கூட கிட்ட இல்ல, ரோட்ல வந்து மல்லிகா மாதாஜி கொண்டு வந்து திலகம் எல்லாம் கொடுத்து ரூம்ல இங்க வச்சிருங்க லக்கேஜ் அது இதுன்னு சொல்லி நான் வச்சிருந்தேன், சூட்டு லக்கேஜ் அது இதுன்னு. சரி கிளம்புறச்சே கூட பாத்தீங்கன்னா வீட்டுல ஒரே ஒரு ட்ரெஸ் தான் இருந்துச்சு அன்னைக்கு, ஃபுல் டே இருந்துட்டு அவ்வளவுதான் மேனேஜ் பண்ண முடியும். திரும்ப போறச்சே எனக்கு அதே பேண்ட் பனியனு சூட்டு கோட்டு தான் இருந்துச்சு. ஏன்னா குளிரும் இருந்தது, அது ஒண்டிதான் அவ்வளவு இல்ல வச்சுக்கோங்க.
ஓகே, அது கூட அந்த கோயில கூட யாருமே கேட்கல. ரைட், நம்ம சொல்லுவோம் இல்லையா, கோயில் விட்டு கிளம்புறச்சே அப்படிதான் நான் டின்னர் கூட சாப்பிட்டேன் பிரசாதம். எதுக்கு சொன்னேன்னா, அந்த கிருஷ்ணர் வந்து எல்லாமே அவ்வளவு பியூட்டிஃபுல்லா அரேஞ்ச் பண்ணி நம்ம எல்லாருக்குமே அந்த செயல்படுத்துவார்ன்றதுதான். சோ நான் இதோட நிறுத்திக்கிறேன். வாஞ்ச கல்பத்ருபியஸ்ய பிரியதா சிந்துபியே வச்ச பதிதா நான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம்ம அனந்த கோட்டி வைஷ்ணவி ஜெய் ஸ்ரீலா பிரபுபாதி ஜெய் நாமாச்சாரியா ஹரிதாஸ் டாகூர் ஜெய். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா, எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. இப்போ நான் வீடியோ லைவ் ஹரே மல்லிகா மாதாஜி லைவ் ஆஃப் பண்ணிடுங்களேன்.